இந்த வண்டி பார்த்திங்கன்னா மஹேந்திரா 515 டிஐ இன்ஜின் பூமிபுத்ரா. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் த இயர் பார்த்திங்கன்னா 2018. ஓனர் ஆஃப் த கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்திங்கன்னா டாப்பு, பம்பரு, ஊக்குப்பட்டு அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா முன்னாடி டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன்லையும் பின்னாடி டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன்லேயும் இருக்குது. வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டியோட ரேட் பார்த்திங்கன்னா 5,40,000 சொல்கிறாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு இல்லை, நேரில் வந்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.